Hello guys, welcome to our FTC vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பஃபலோ விங்ஸ் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். உங்கள் வீடியோக்குள்ள போய் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுலில் 500 கிராம் சிக்கன் விங்ஸ் எடுத்துக்கிறோம். 1 டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் சால்ட், 1 டேபிள் ஸ்பூன் ஸ்பெஷல் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டேபிள் ஸ்பூன் பிளாக் பெப்பர். இப்போ மசாலா சிக்கன் விங்ஸில் கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஒரு பவுலில் 5 டேபிள் ஸ்பூன் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் சால்ட், 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டேபிள் ஸ்பூன் பிளாக் பெப்பர் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். 1 கப் கோல்டு வாட்டர், மேரினேஷன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் விங்ஸ் எடுத்து மாவில் போட்டு நல்லா கோட் பண்ணிக்கிறோம். சிக்கன் விங்ஸ் 1 செகண்ட் வாட்டரில் டிப் பண்ணிக்கிறோம். கிறிஸ்பி ஆகிறக்காண்டி மறுபடியும் இன்னொரு கோட்டிங் பண்ணிக்கிறோம். மற்ற விங்ஸையும் அதே மாதிரியே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். விங்ஸை ஃப்ரை பண்ண பேனில் ஆயில் விட்டுக்கிறோம். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ விங்ஸை ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஹீட்டில் ஈச் சைட் 4 to 5 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பஃபலோ விங்ஸ் சாஸ் ரெடி பண்ண ஒரு பேனில் 75 கிராம் பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் மெல்ட் ஆனோன்னா 100 கிராம் பஃபலோ விங் சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பெப்ரிக்கா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். சாஸ் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு பவுலில் இப்போ விங்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கலாம். சாஸ் ரெடி ஆகிடுச்சு. விங்ஸ் இருக்க பேனில் சாஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். விங்ஸில் சாஸ் நல்லா டிப் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஹாட் அண்ட் ஸ்பைசி பஃபலோ விங்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.